தட் இஸ் கிரேட் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா மாருதி ஷிஃப்ட் டிசைர் இது. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2019 மாடல் இந்த வண்டியில் ஒரு டைமிங் செயினோட ஒர்க்கு தான் நான் பார்க்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிசைர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏஎம்டி டிரான்ஸ்மிஷன் இருக்கிற டிசைரு. அதேமாதிரி இதோட கிலோமீட்டரும் ரன்னிங்கில் வந்து ஓடினது கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 2,21,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஹேண்ட் பிரேக்காக வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை. இப்போ இதில் டைமிங் செயின் தான் நான் பார்க்க போகிறேன். இப்போ வண்டி ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன். இந்த டிசைரோட டைமிங் செயின் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரிஜினல் தான் வாங்கியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட ஒரிஜினல் பார்ட்ஸ் டைமிங் செயினோட கிட்ட வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 4,500 கிட்ட வரும். ஆஃப்டர் மார்க்கெட் வாங்கினீங்களா 3,500 கிட்ட வரும். ஒரு 1000 ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு உங்களுக்கு உள்ள இருக்கும். அதேமாதிரி கூட இதில் வந்து எக்ஸ்ட்ரா நீங்கள் உங்கள் ஆயில் பம்பு நீங்கள் கேஸ்கெட்டை வாங்கணும். அதேமாதிரி வாட்டர் பம்பும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எக்ஸ்ட்ரா வரும். இப்போ நான் இதோட டைமிங் செயினை நான் ரிமூவ் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ டைமிங் செயினை நான் ஃபிட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ் எப்போவுமே உங்களுக்கு பாட்டம் கியரும் அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேமோட கியர் ரெண்டுமே வந்து ஒரு ஃப்ரீ ஃபிட்டிங் தான். டைட் பண்ணும்போது மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கியர் ரெண்டுமே லாக் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ் டைமிங் செயினோட ஒர்க்கை நான் முடிச்சுட்டேன்.